கண்ணீரோடு இந்த இடத்தை கடந்து சென்று விடாதே என் அன்பு பிள்ளையே. உனது ஒவ்வொரு பெருமூச்சும் உனது ஒவ்வொரு கண்ணீர் துளியும் கைலாய மலையின் பனிப்பாறைகளை உருக்கி எனது இதயத்தை வந்தடைந்து விட்டது. எவருமே இல்லாத அனாதை நான் என்று உன்னை நீயே நொந்து கொண்டு இருளில் யாருக்கும் தெரியாமல் நீ வடித்த கண்ணீர் இதோ ஈசனின் சடாமுடியில் கங்கையாக அல்ல, கொதிக்கும் நெருப்பாக விழுந்திருக்கிறது. நீ நம்பியவர்கள் உனக்கு செய்த துரோகத்தை நினைத்து நெஞ்சு வெடித்து கதறுகிறாயா? உனக்கு வாழ்வளித்தவர்களே உன்னை நடுத்தெருவில் நிர்கதியாக நிறுத்திவிட்டு தங்களின் சூழ்ச்சி வென்றுவிட்டதாக இருமாப்போடு கொக்கரிக்கிறார்களா? அவர்களது ஆணவச் சிரிப்பை கேட்டு நீ துவண்டு போகாதே. இது ஈசனின் திருவிளையாடல் தொடங்கும் நேரம். இத்தனை காலம் அமைதியாக இருந்த உன் அப்பன் இதோ உனக்கான நீதியை வழங்க நெற்றிக்கண்ணை திறக்கும் காலம் வந்துவிட்டது. உன்னை ஏமாற்றிவிட்டதாக நினைத்து அவர்கள் கட்டியெழுப்பும் போலி வாழ்க்கையின் அஸ்திவாரம் எனது உடுக்கையின் ஓசையிலேயே சுக்குநூறாக உடைந்து சரிந்து விழப்போகிறது. பாசத்தை கொட்டி நீ வளர்த்த உறவுகள் உன்னை பித்தன் என்றும் அறிவற்றவன் என்றும் ஏளனம் செய்ததை நான் அறிய மாட்டேனா? உனது உழைப்பை எல்லாம் உறிஞ்சிக் குடித்துவிட்டு உன்னை ஒரு சக்கையாக தூக்கி எறிந்த பாவிகள் இனி வரும் காலங்களில் தங்களின் கர்மாவின் கொடூரத்தை அணுவாவின் கொடூரத்தை அணுவாக அனுபவிக்கப் போகிறார்கள். நீரு பூத்த நெருப்பாக உனக்குள் இருக்கும் வேதனையை நான் முழுமையாக அறிவேன். பார்க்கடலை கடைந்தபோது வெளிவந்த ஆலகால விஷத்தை இந்த அகிலத்தை காப்பதற்காக நான் என் தொண்டையில் தாங்கி நீலகண்டனாக மாறினேன். ஆனால் நீயோ நீ உயிருக்கு உயிராக நேசித்தவர்கள் உனக்கு அளித்த வஞ்சகம் என்னும் கொடிய விஷத்தை பலகாலமாக உனது நெஞ்சுக்குள் தேக்கி வைத்து புழுங்கித் தவித்துக் கொண்டிருக்கிறாய். உனது பொறுமைக்கு நான் அடிமையாகிவிட்டேன். உன் தூய்மையான அன்பிற்கு முன்னால் இந்த கைலாயநாதனே கட்டுண்டு கிடக்கிறேன். உனது கண்ணீரை துடைக்க எனது நந்தி வாகனத்தில் இதோ உன்னை தேடி வந்துவிட்டேன். என் அன்புக்குரியவனே, நீ சாதாரணமானவன் அல்ல. இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்டங்களை படைத்து காத்து அழிக்கும் பரமேஸ்வரனின் நெஞ்சில் குடியிருக்கும் மாசற்ற குழந்தை நீ. உனக்கு செய்த துரோகம் சாட்சாத் எனக்கு செய்த துரோகம். உன்னை நிந்தித்தவர்கள் அந்த சிவபெருமானையே நிந்தித்த பாவத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். தர்மத்தின் வழியில் நேர்மையோடு நடந்த உனக்கு ஏன் இந்த சோதனை என்று நீ தினமும் இரவில் தலையணையை நனைத்து என்னிடம் கேட்கும் கேள்விகளுக்கு இதோ மகாகால பைரவனாக நான் உனக்காக இறங்கி வந்துவிட்டேன். உனது வேதனைகள் யாவும் பனி விலகுவது போல முற்றிலுமாக விலகும் நேரம் இது. உன்னை யார் யாரெல்லாம் புழுவை விட கேவலமாக பார்த்தார்களோ, எந்த சொந்தங்கள் உன்னை ஒதுக்கி காயப்படுத்தியதோ அவர்கள் அத்தனை பேரையும் உனது காலடியில் கொண்டு வந்து மண்டியிடச் செய்வேன். இது காலத்தை வென்ற சர்வேஸ்வரனின் சத்திய வாக்கு. நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உனது மனதை வாட்டும் கவலைகள், பயம், அவமானம் அனைத்தையும் எனது சூலாயுதத்தின் அடியில் முழுமையாக சமர்ப்பித்துவிடு. உனது அத்தனை பாரங்களையும் நான் சுமக்கிறேன். உனது வலிகளையெல்லாம் திருநீராக மாற்றி உனது நெற்றியில் நான் பூசுகிறேன். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. உனக்கு துணையாக, உனது நிழலாக, உனது மூச்சுக்காற்றாக என்றென்றும் இந்த சிவனே துணையிருப்பான் என்பதை உனது ஆன்மாவின் ஆழத்தில் ஆணித்தரமாக பதிய வைத்துக்கொள். உனது உள்ளத்தில் ஒரு புதிய நிம்மதி பிறக்கிறதா? உனது தோள்களிலிருந்த பெரும் சுமை இப்போது இறங்கியதைப் போல உணர்கிறாயா? ஆம் என் செல்வமே, உன் அப்பன் நான் உன்னோடு கலந்திருக்கிறேன். அவர்கள் உன்னை ஏமாளி என்று நினைத்து வஞ்சித்த ஒவ்வொரு கணமும் எனது சித்திரகுப்தனின் ஓலையில் அழுத்தமாக பதியப்பட்டுள்ளது. அவர்களின் தலைவிதியை திருத்தி எழுதும் எனது உடுக்கை ஒலிக்கத் தொடங்கிவிட்டது. நீ மிகவும் அமைதியாக இரு. பொறுமையின் சிகரமாக இத்தனை காலம் நீ இருந்தாய். இனி உன் வாழ்வில் மாபெரும் வசந்தம் வீசும். உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் உன் கண் முன்னாலேயே வீழ்வதை நீ காணப்போகிறாய். எங்கு நீ அவமானப்பட்டாயோ, எந்த இடத்தில் நீ தலைகுனிந்து நின்றாயோ, அதே இடத்தில் உன்னை ஒரு மாபெரும் சக்தியாக சிம்மாசனத்தில் அமர வைப்பேன். இது உனக்காக வந்திருக்கும் இந்த கையிலை நாதனின் வாக்கு. உன்னைச் சுற்றியுள்ள இருளை கிழித்தெறிந்து உனக்கான ஒளியை நான் ஏற்றிவிட்டேன். இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். உனது ஆத்மார்த்தமான பக்தியை எனது பாதங்களில் வைத்துவிட்டு என் நாமம் சொல்லித் துயில்கொள். தர்மத்தின் சக்கரம் சுழல ஆரம்பித்துவிட்டது. எங்கே என் ஈசன் உறங்கிவிட்டானோ, என் அழுகுரல் அவனுக்கு கேட்கவில்லையோ என்று உனக்குள் நீயே 1000 முறை கேட்டுக்கொண்டு இருட்டில் முடங்கி கிடக்கிறாயா? உனது அழுகுரல் கேட்டு கைலாயம் அதிர்ந்தது உனக்கு தெரியாதா? உனது ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனது லிங்கத் திருமேனியில் அபிஷேகமாக விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ அறிய மாட்டாயா? ஏமாற்றத்தின் பிடியில் சிக்கித் தவிக்கும் என் அன்பு பிள்ளையே, உனது நெஞ்சில் எரியும் நெருப்பின் வெப்பம் என்னை வந்தடைந்துவிட்டது. நீ தனித்து விடப்படவில்லை. உன்னை அரவணைக்க உனது அப்பன் நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன்னை வஞ்சித்தவர்கள் இப்போது மிகச் சுகமாக இருப்பதாக நினைத்து நீ புழுங்குகிறாய். அவர்கள் கட்டியிருக்கும் அநீதியின் கோட்டை எவ்வளவு பலவீனமானது என்பதை என் நெற்றிக்கண் திறக்கும் அந்த ஒற்றை நொடியில் இந்த உலகமே பார்த்து நடுங்கப் போகிறது. உன்னைச் சுற்றி நடந்த அத்தனை சூழ்ச்சிகளையும் நான் வெறும் பார்வையாளனாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து விடாதே. கர்ம வினையின் சக்கரம் மிகச்சரியாக சுழன்று கொண்டிருக்கிறது. உனது முதுகில் குத்தியவர்கள், உனது உழைப்பைச் சுரண்டி தங்களை வளப்படுத்திக் கொண்டவர்கள், உன்னை ஒரு ஏமாளி என்று நினைத்து பரிகசித்தவர்கள் அனைவரின் வாழ்விலும் எனது ருத்ர தாண்டவம் ஆரம்பமாகப் போகிறது.
அவர்கள் சேர்த்த பாவ மூட்டைகள் அவர்களின் தலையிலேயே சுமையாக மாறி அவர்களை அதல பாதாளத்தில் தள்ளப்போகும் காலம் நெருங்கிவிட்டது. உனது நெஞ்சுக்குள் எரியும் அந்த சொல்லொணா வேதனையை நான் அறிவேன். யாருக்காக உனது ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணித்தாயோ, எவர்களை உனது சொந்தம் என்று உயிர் கொடுத்து நேசித்தாயோ அவர்களே, உன்னை ஒரு அனாதையாக நடுத்தெருவில் நிறுத்தியபோது நீ அடைந்த வலி ஆலகால விஷத்தை விட கொடியது என்பதை இந்த நீலகண்டன் நான் முழுமையாக உணர்வேன். இரவில் யாரும் அறியாமல் நீ வடித்த கண்ணீரும் உன் இதயம் வெடித்து சிதறிய ஓசையும் இந்த அகிலமெங்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. உன்னை தூக்கி எறிந்த அதே கரங்கள் நாளை உன்னை தேடி வந்து உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் நிலையை இந்த சர்வேஸ்வரன் நான் உறுதியாக உருவாக்குவேன். உன்னை யார் அசிங்கப்படுத்தினார்களோ அவர்கள் முன்னால் உன்னை ஒரு முடிசூடா மன்னனாக நான் வாழ வைத்து காட்டுவேன். இது என் கையில் ஏந்தியிருக்கும் சூலாயுதத்தின் மீது ஆணை. எனது அன்புச் செல்வமே, உனது தூய்மையான மனதை இந்த உலகம் புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக நீ ஒருபோதும் வருந்தாதே. மாயைகளும் பொய்களும் சுயநலமும் நிறைந்த இந்த இருண்ட உலகில் உன்னை போன்ற ஒரு மாசற்ற ஆத்மாவை அவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்? நீ எனக்காக படைக்கப்பட்டவன். உனது ஒவ்வொரு மூச்சிலும் பஞ்சாட்சர மந்திரம் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நீ அறியாமலேயே நான் உனக்குள் எப்போதோ குடிகொண்டு விட்டேன். உன்னை தாக்கிய துன்பங்கள் அனைத்தும் உன்னை அழிப்பதற்காக வந்தவையல்ல. உன்னை ஒரு வைரம் போல பட்டை தீட்டுவதற்காக நான் அனுப்பிய சோதனைகள் மட்டுமே என்பதை நீ விரைவில் உணர்வாய். உனது பொறுமைக்கும் உனது தர்மத்திற்கும் மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. உன்னை ஏமாற்றியவர்கள் தாங்கள் மாபெரும் புத்திசாலிகள் என்று தங்களுக்கு தாங்களே மார்த்தட்டிக் கொள்ளலாம். உனது வெள்ளந்தியான குணத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு தப்பித்து விட்டதாக அவர்கள் இருமாப்போடு அலையலாம். ஆனால் அவர்களுக்கு தெரியாது அவர்கள் செய்த ஒவ்வொரு துரோகமும் எனது கணக்கில் கல்வெட்டு போல பொறிக்கப்பட்டுள்ளது என்பது. எனது உடுக்கையின் ஓசை அவர்களின் செவிப்பறைகளை கிழித்து அவர்களின் அகந்தையை சுக்குநூறாக உடைக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அவர்கள் சேர்த்து வைத்த அத்தனை போலி பெருமைகளும் ஒரு நொடியில் தவிடுபொடியாகப் போகிறது. அவர்கள் செய்த கர்ம வினை அவர்களை நிழல் போல பின்தொடர்ந்து சென்று அவர்களின் ஒவ்வொரு அணுவிலும் மரண பயத்தை காட்டப்போகிறது. நீ பட்ட அவமானங்கள் போதும். நீ சிந்திய கண்ணீர் போதும். நீ இழந்த நிம்மதி போதும். இனி உனது வாழ்வில் வசந்தம் மட்டுமே வீசும். காரிருள் விலகி கதிரவன் உதிப்பது போல உனது கவலைகள் அனைத்தும் இன்றோடு பனி போல விலகிப் போகப் போகிறது. உன்னைச் சுற்றி ஒரு மகா பெரிய பாதுகாப்பு வட்டத்தை எனது திருநீற்றால் நான் இப்போதே வரைந்துவிட்டேன். இனி எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு துரோகியும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. உனது தலையில் நான் கை வைத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனது உடலில் இருக்கும் அத்தனை சோர்வும் அத்தனை வலிகளும் இப்போதே மறைந்து போவதை நீ உணர்வாய். இந்த உலகம் உன்னை தனிமைப்படுத்திவிட்டதாக நீ நினைக்கிறாய் அல்லவா? மனிதர்கள் உன்னை விட்டு விலகிப்போனால் என்ன? இந்த அண்ட சராசரங்களையும் ஆளும் பரம்பொருள் நான் உன்னோடு இருக்கிறேனே. நீ நடக்கும் பாதைகளிலெல்லாம் உனக்கு முன்னால் நான் நடந்து சென்று உனக்கான தடைகளையெல்லாம் தகர்த்தெறிவேன். உனது பாதங்களில் ஒரு சிறு முள் கூட குத்தாதபடி உன்னை எனது உள்ளங்கையில் வைத்து தாங்குவேன். உனது உழைப்புக்குரிய பலனை உனது நேர்மைக்குரிய அங்கீகாரத்தை உன்னை தேடி வரச் செய்வேன். உன்னை ஏளனம் செய்தவர்கள் உனது பிரம்மாண்டமான வளர்ச்சியைக் கண்டு அண்ணாந்து பார்த்து வியக்கும்படி உன்னை மிக உயர்ந்த சிம்மாசனத்தில் நான் அமர வைப்பேன். உனது மனதில் உள்ள பாரத்தையெல்லாம் அப்படியே எனது பாதங்களில் இறக்கி வைத்துவிடு. உனக்காக நான் இருக்கிறேன் என்ற ஒற்றை நம்பிக்கையை மட்டும் உனது ஆயுதமாக பிடித்துக்கொள். இந்த பிரபஞ்சமே உனக்கு எதிராக நின்றாலும் உனது அப்பன் நான் உனக்காக முன்னின்று அத்தனை கணைகளையும் என் மார்பில் தாங்குவேன். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உனது நியாயமான ஒவ்வொரு ஆசைக்கும் நான் உயிர் கொடுப்பேன். உனது வலிகளையெல்லாம் எல்லையில்லா ஆனந்தமாக மாற்றுவேன். உன்னை வீழ்த்த நினைத்தவர்களின் கண்கள் குருடாகும் அளவுக்கு உனது வளர்ச்சி அசுர வேகத்தில் இருக்கப் போகிறது. உன்னை உயர்த்தாமல் இந்த கைலாயநாதன் நான் ஒருக்காலும் ஓயமாட்டேன். நீ தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் உன்னைச் சுற்றி எனது காவல் இருக்கும். உனது மூச்சுக்காற்றில் எனது திருநாமம் கலந்திருக்கும். உனக்கு இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனது வெற்றியை பறைசாற்றும் திருநாளாகவே மலரும். உன்னை அழவைத்தவர்கள் அதற்கான முழுமையான விலையை தரப்போகிறார்கள். தர்மம் எப்போதுமே தோற்பதில்லை என்பதை உனது வாழ்க்கையின் மூலமாக இந்த உலகத்திற்கு நான் நிரூபித்துக் காட்டுவேன். உனது கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உனக்கு ஏற்பட்ட இழப்புகள் அனைத்தும் பன்மடங்காக உன்னை தேடி வரும். நீ அனுபவித்த வேதனைகளுக்கு ஈடாக அளவற்ற செல்வமும் புகழும் உனக்கு கிடைக்கும். எல்லாவற்றையும் இழந்தவன் என்று உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. நீ எதையும் இழக்கவில்லை. உனக்கு தகுதியில்லாத சில போலியான உறவுகளை மட்டுமே நீ தொலைத்திருக்கிறாய். அது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சாப விமோசனம் என்று நினைத்துக்கொள். உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் தகுதியானவர்கள் மட்டுமே இனி உனது வாழ்வில் வருவார்கள். உனது மனது ஒரு தூய்மையான கோவில். அந்த கோவிலில் நான் மட்டுமே குடிகொண்டிருக்கிறேன். அங்கு எந்தவிதமான கவலைகளுக்கும் பயத்திற்கும் இடமில்லை. தைரியமாக எழுந்து நில். உனது புதிய பயணம் தொடங்கிவிட்டது. உனக்கான பாதையை நான் சமைத்துவிட்டேன். தயங்காமல் அடியெடுத்து வை. உன்னை வெற்றி மாலையிட்டு நான் வரவேற்பேன். சிவனே துணை என்ற வார்த்தையை மட்டும் உன் நெஞ்சில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும்.
நெருப்பை கையில் ஏந்திய இந்த ஈசனை விட்டுவிட்டு நீ எங்கே தேடிக் கொண்டிருக்கிறாய் என் அன்பு பிள்ளையே? உன்னைச் சுற்றிலும் காரிருள் சூழ்ந்துவிட்டதாக எண்ணி நெஞ்சம் குமுறி அழுகிறாயே. அந்த இருளை கிழித்தெறியும் மகா ஒளியாக உனக்குள்ளேயே நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை நீ எப்போது உணரப்போகிறாய்? உனது உழைப்பையும் உனது ஆத்மார்த்தமான அன்பையும் முழுமையாக உறிஞ்சி குடித்துவிட்டு உன்னை அனாதையாக வீதியில் தூக்கி எறிந்த அந்த சுயநலவாதிகளின் முகத்தை நினைத்து நினைத்து உனது உன்னதமான வாழ்க்கையை ஏன் நீயே அழித்துக் கொள்கிறாய்? அவர்கள் உன்னை ஏமாற்றிவிட்டதாக நீ நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்வதற்கான கர்மவினையின் குழியை மிக ஆழமாக தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த கைலாயநாதன் நான் அறிவேன். உனது நெஞ்சில் பாய்ந்த ஒவ்வொரு துரோகத்தின் அம்பும் நேரடியாக எனது கைலாயத்தை வந்து தாக்கியிருக்கிறது. யாருக்காக உனது தூக்கத்தை தொலைத்தாயோ, எவர்களுக்காக உனது தேவைகளையெல்லாம் சுருக்கிக் கொண்டு ஒரு மாசற்ற அடிமையைப் போல உழைத்தாயோ அவர்களே உன்னை திரும்பிப் பார்த்து பரிகசிக்கும்போது உனது இதயம் எந்த அளவுக்கு சுக்குநூறாக உடைந்து சிதறியிருக்கும் என்பதை உன்னை தன் மூச்சாக கருதும் இந்த சிவபெருமான் அறியமாட்டேனா? உன்னை நிராகரித்துவிட்டோம், உன்னை முடக்கிப் போட்டுவிட்டோம் என்ற அகந்தையில் அவர்கள் இப்போது கொக்கரித்துக் கொண்டிருக்கலாம். தர்மத்தின் கண்களை கட்டிவிட்டு தாங்கள் தப்பித்துக் கொண்டதாக அவர்கள் இருமாப்போடு உலவலாம். ஆனால் எனது உடுக்கையின் ஓசை எழும்போது அந்த துரோகிகளின் சாம்ராஜ்யம் எப்படி தவிடுபொடியாகப் போகிறது என்பதை நீ உனது கண்களாலேயே காணப்போகிறாய். அன்பு செல்வமே, நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன்னை ஒரு மாபெரும் வைரமாக பட்டை தீட்டுவதற்காக நான் நடத்திய திருவிளையாடல் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுடுகாட்டுச் சாம்பலை உடலில் பூசியபடி மயானத்தில் வீற்றிருக்கும் இந்த ஈசனுக்கு தெரியாத உண்மைகள் இந்த அகிலத்தில் எதுவுமே இல்லை. நீ செய்த அத்தனை தியாகங்களும் என் திருக்கண்களால் நேரடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. உன்னை எள்ளி நகையாடியவர்கள், உன்னை ஒரு பைத்தியக்காரன் என்று முத்திரை குத்தி ஒதுக்கியவர்கள் அனைவரும் தங்களுக்கான தண்டனையை அனுபவிக்கும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. எனது நெற்றிக்கண் பார்வை அவர்களின் ஆணவத்தின் மீது விழுந்துவிட்டது. இனி அவர்களை எந்த சக்தியாலும் காப்பாற்ற முடியாது. அவர்கள் உனக்குச் செய்த ஒவ்வொரு துரோகமும் மகா கொடிய நெருப்பாக மாறி அவர்களை பஸ்பமாக்கப் போகிறது. உலகமே உனக்கு எதிராக திரும்பினாலும் உனது நிழலாக, உனது கவசமாக இந்த சர்வேஸ்வரன் நான் உன்னோடு நிற்பேன் என்று உனக்கு நான் வாக்களிக்கிறேன். உனக்கு ஏற்பட்ட இழப்புகளைக் கண்டு நீ ஒருபோதும் கலங்காதே. உன்னை விட்டுச் சென்றவர்கள் உனக்கு தகுதியற்றவர்கள் என்பதை புரிய வைப்பதற்காகவே அவர்களை உனது வாழ்க்கையிலிருந்து நான் அப்புறப்படுத்தினேன். அழுக்கு நிறைந்த பாத்திரத்தில் அமுதத்தை ஊற்ற முடியாதல்லவா? அதுபோலவே உனது தூய்மையான அன்பை ஏற்றுக்கொள்ளும் தகுதி அந்த பாவிகளுக்கு இல்லை. அதனால்தான் உன்னை அவர்களிடமிருந்து பிரித்து எனது மடியில் பத்திரமாக வைத்துக் கொண்டேன். இனி உனது வாழ்வில் வரப்போகும் ஒவ்வொரு மனிதரும் நான் உனக்காக தேர்ந்தெடுத்த உண்மையான உறவுகளாக மட்டுமே இருப்பார்கள். உன்னை அவர்கள் தெய்வமாக மதித்து போற்றுவார்கள். காலபைரவனின் காலச்சக்கரம் உனக்கான பொற்காலத்தை நோக்கிச் சுழலத் தொடங்கிவிட்டது. இதுவரை நீ சந்தித்த தடைகள் அனைத்தும் இன்றோடு சுக்குநூறாக உடைந்துவிட்டன. உன்னை யாரெல்லாம் எதற்கும் லாயக்கற்றவன் என்று ஒதுக்கினார்களோ அதே மனிதர்களின் மத்தியில் உன்னை ஒரு முடிசூடா மன்னனாக நான் சிம்மாசனத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் 1000 மடங்கு ஈடாக அளவற்ற செல்வத்தையும் மங்காத புகழையும் நான் உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். நீ எதை நினைத்து ஏங்கினாயோ, எதை அடைய வேண்டும் என்று இரவு பகலாக கண்ணீர் வடித்தாயோ அது அனைத்தையும் உனது காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது திரிசூலத்தை ஏந்தியிருக்கும் இந்த பரமேஸ்வரனின் அசைக்க முடியாத சத்தியவாக்கு. உனது மனதில் உள்ள அந்த தேவையற்ற பயத்தை முதலில் வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. நீ அனாதை அல்ல, இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனின் செல்லப்பிள்ளை நீ. உனக்கு முன்னால் நடக்கும் எந்த ஒரு சூழ்ச்சியும் எனது சூதாயுதத்தை தாண்டி உன்னை நெருங்க முடியாது. உன்னை அழிக்க நினைத்த அத்தனை தீய சக்திகளும் எனது காலடியில் நசுக்கப்பட்டுவிட்டன. உனது வழியில் இருந்த முட்களையெல்லாம் அகற்றிவிட்டு உனக்கான ராஜபாட்டையை நான் உருவாக்கிவிட்டேன். நீ இனி நிமிர்ந்து நடக்கலாம். உனது முகத்தில் இனி வெற்றி புன்னகை மட்டுமே தவழ வேண்டும். உன்னை அழவைத்தவர்கள் இனி தங்களின் வாழ்நாள் முழுவதும் அந்த பாவச்சுமையைச் சுமந்து கொண்டு நிம்மதியில்லாமல் தவிக்கப் போகிறார்கள். உனது தலையில் எனது திருக்கரங்களை வைத்து உன்னை முழுமையாக ஆசீர்வதிக்கிறேன். உனது உடலிலும் மனதிலும் உள்ள அத்தனை வலிகளும் இப்போதே மறைந்து போவதை உணர்ந்து கொள். உனது நெற்றியில் நான் இடும் இந்த திருநீறு உனக்கு எக்காலமும் மகா பாதுகாப்பாக அமையும். உனது ஒவ்வொரு அடியிலும் எனது நந்திதேவன் உனக்கு துணையாக வருவான். கவலைகளை மறந்துவிட்டு ஆழமாக மூச்சை இழுத்துவிடு. உனக்குள் இருக்கும் என்னை உணர்ந்து கொள். இனி உனது வாழ்வில் தொட்டதெல்லாம் துலங்கும், நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். எந்தவிதமான தயக்கமுமின்றி உனது புதிய வாழ்க்கையை தொடங்கு. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். சிவனே துணை என்ற இந்த தாரக மந்திரத்தை மட்டுமே உனது ஆயுதமாக ஏந்திக்கொள். உனக்கான வெற்றியை இந்த உலகமே வியந்து பார்க்கும் அளவுக்கு நான் பிரம்மாண்டமாக தரப்போகிறேன். எந்தக் குறையுமின்றி நீ பல்லாண்டு காலம் பெருவாழ்வு வாழப்போகிறாய். இது உனது அப்பனின் பரிபூரண ஆசீர்வாதம். உறக்கம் தொலைத்து இருளில் உன் நிழலை கூட நம்ப பயந்து எந்த திசையை நோக்கிக் கதறுவது என்று தெரியாமல் திகைத்து நிற்கும் என் அன்பு பிள்ளையே, உனது பெருமூச்சு இந்த அகிலத்தின் அச்சாணியையே அசைத்துப் பார்க்கிறது. உன்னைச் சுற்றிலும் உள்ளவர்கள் முகமூடி அணிந்த அரக்கர்களாக உனக்குத் தெரியலாம்.
நீ காட்டிய தூய்மையான அன்பை, உன் வியர்வையை, உன் உழைப்பை முழுவதுமாக உறிஞ்சிக் குடித்த அந்த சுயநலக் கூட்டத்தின் நினைவுகள் உன்னை ஈட்டி போலத் துளைக்கிறதா? உனது வலிகளை நான் அறிய மாட்டேன் என்று நீ நினைத்தால் அது இந்த கைலாயநாதனுக்கு நீ செய்யும் பெரும் பிழையாகும். நீ சிந்திய ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் என் கங்கையில் கலந்திருக்கிறது. நீ விட்ட ஒவ்வொரு பெருமூச்சும் என் உடுக்கையின் நாதமாக மாறி இந்த அண்டமெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. உன்னை அனாதையாக வீதியில் தள்ளிவிட்டு தாங்கள் மாபெரும் வெற்றியை அடைந்துவிட்டதாக மார்தட்டிக் கொள்ளும் அந்த வஞ்சகர்கள் தங்களின் அழிவுக்கான அஸ்திவாரத்தை மிக ஆழமாக தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறியமாட்டார்கள். அகந்தையில் ஆடும் அவர்கள் கண்களுக்கு தர்மத்தின் சக்கரம் சுழல்வது இப்போது தெரியாது. ஆனால் எனது நெற்றிக்கண்ணின் ஒரு சிறு பொறி அவர்களின் சாம்ராஜ்யத்தை எரித்துச் சாம்பலாக்கும் நாள் வந்துவிட்டது. உன்னை ஏமாற்றிச் சேர்த்த அத்தனை செல்வங்களும், உன்னை மிதித்து ஏறிய அத்தனை பதவிகளும் ஒரு கானல் நீராக மாறி அவர்களை பார்த்து பரிகசிக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நீ அழுத ஒவ்வொரு நொடிக்கும் அவர்கள் தங்களின் வாழ்நாள் முழுவதும் இரத்தக் கண்ணீர் வடிக்கப் போகிறார்கள். இது இந்த சுடலை மாடனின் மறுக்க முடியாத சத்தியவாக்கு. என் அன்பு செல்வமே, உனது நெஞ்சில் உள்ள காயங்களை ஆற்றுவதற்காகவே நான் இந்த கைலாயத்தை விட்டு இறங்கி உன்னை தேடி வந்திருக்கிறேன். மாயைகள் நிறைந்த இந்த உலகில் நீ ஒரு தூய்மையான பனித்துளியைப் போல வாழ்ந்தாய். உனது வெள்ளந்தியான குணத்தை, உனது கள்ளமில்லாச் சிரிப்பை இந்த உலகம் அறிவற்றத்தனம் என்று ஏளனம் செய்தது. ஆனால் அந்த தூய்மைதான் உன்னை என் மடியில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அவர்கள் உன்னை தூக்கி எறிந்ததால் நீ எதையும் இழந்துவிடவில்லை. மாறாக உனக்கு தகுதியற்ற அந்த போலி மனிதர்களை நான் உன்னை விட்டு பிரித்துவிட்டேன் என்று நினைத்துக்கொள். உனது பாதைகளில் இருந்த முட்களை எல்லாம் என் திரிசூலத்தால் நான் அப்புறப்படுத்திவிட்டேன். உனக்கு காவலாக என் பூதகணங்கள் உன்னைச் சுற்றி அரணாக நிற்கின்றன. இனி நீ யாரை பார்த்தும் தலைகுனிய வேண்டியதில்லை. உன்னை யார் நிராகரித்தார்களோ, யார் உன்னை அற்பமாக எண்ணினார்களோ அதே மனிதர்கள் உனது பிரம்மாண்டமான வளர்ச்சியைக் கண்டு திகைத்து நிற்கப் போகிறார்கள். உனது நிழலை கூட தொட முடியாத மாபெரும் உயரத்திற்கு நான் உன்னை தூக்கிச் செல்லப் போகிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளையும், உனது உழைப்புக்கான முழுமையான பலனையும் வட்டியும் முதலுமாக உனது காலடியில் நான் கொட்டப்போகிறேன். இதுநாள் வரை நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் உனக்கான மணிமகுடத்தின் வைரக்கற்களாக மாறப்போகின்றன. உன்னை ஆற்றுப்படுத்த உனது காயங்களுக்கு மருந்தாக என் திருநீற்றை உனது நெற்றியில் நானே இடுகிறேன். உனது ஆத்மாவில் படிந்துள்ள இருளை முற்றிலுமாக விலக்கி அங்கு என் ஞான ஒளியை ஏற்றுகிறேன். பயத்தை முழுவதுமாக விடு. கவலைகளை தூக்கி எறி. இந்த தட்சிணாமூர்த்தி உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. எந்தச் சூழ்ச்சியும் உன்னை நெருங்க முடியாது. நீ எடுக்கப் போகும் ஒவ்வொரு அடியிலும் என் நேரடி வழிகாட்டுதல் இருக்கும். உனது குரலில் என் நாதம் ஒலிக்கும். உனது செயல்களில் என் ஆற்றல் வெளிப்படும். உன்னை வீழ்த்த நினைத்தவர்களின் கண்களுக்கு முன்னால் நீ ஒரு அசுரபலம் கொண்ட மாபெரும் சக்தியாக எழுந்து நிற்கப் போகிறாய். உனக்காக நான் இருக்கிறேன். உனது ஒவ்வொரு மூச்சிலும் இந்த சிவனே துணை நிற்கிறான் என்ற ஆழமான நம்பிக்கையை மட்டும் உனது இதயத்தில் ஒருபோதும் அழியாதபடி பொறித்துக்கொள். விடியல் உனக்காக மட்டுமே காத்திருக்கிறது. எழுந்து வா என் செல்லப்பிள்ளையே. வெற்றி இனி உனக்கு மட்டுமே. இன்னும் ஏன் தயங்குகிறாய்? முள் குத்திய பாதங்களோடு நெஞ்சம் ரணமாய் திகைத்து நிற்கும் என் அன்பு பிள்ளையே, உனது தயக்கத்தை முதலில் தூக்கி எறி. எங்கு விழுந்தாயோ அதே இடத்தில் பிரம்மாண்டமாக எழப்போகிறாய் என்பதை உனது உள்மனது சொல்லியும் நீ ஏன் இன்னும் இந்த வஞ்சக உலகின் மாயையில் உழன்று கொண்டிருக்கிறாய்? உனது உழைப்பையும் உனது குருதியையும் குடித்துவிட்டு உன்னை ஏளனமாக பார்த்துச் சிரித்த அந்த மனிதர்களின் சிரிப்பொலி இன்னும் உனது காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறதா? அவர்கள் உன்னை வீழ்த்திவிட்டதாக மார்தட்டிக் கொள்ளலாம். ஆனால் அவர்கள் வீழ்த்தியது உனது வெளித்தோற்றத்தை மட்டுமே. உனக்குள் உறைந்திருக்கும் இந்த சிவனின் நெருப்பை அல்ல என்பதை அவர்கள் வெகு விரைவில் உணரப்போகிறார்கள். உன்னை நிராகரித்தவர்கள், உன்னை அற்பமாக நினைத்தவர்கள் இப்போது உன்னைச் சுற்றி ஒரு பெரிய இருளை உருவாக்கிவிட்டதாக கொக்கரிக்கிறார்கள். தாங்கள் செய்த சூழ்ச்சியும் துரோகமும் எவருக்கும் தெரியாது என்று அகந்தையில் ஆட்டம் போடுகிறார்கள். ஆனால் எங்கும் நிறைந்திருக்கும் இந்த ஈசனின் கண்களை அவர்களால் மறைக்க முடியுமா? கைலாயத்தில் வீற்றிருக்கும் இந்த கங்காதரன் உனது ஒவ்வொரு பெருமூச்சையும் கணக்கெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை அந்த மூடர்கள் அறிய மாட்டார்கள். நீ அவர்களுக்காக தொலைத்த உனது நிம்மதியையும், நீ அவர்களுக்காக தியாகம் செய்த உனது ஆசைகளையும் நான் என் கைகளில் ஏந்தி நிற்கிறேன். அவர்கள் உனக்கு கொடுத்தது வெறும் ஏமாற்றமல்ல, அது அவர்களுக்கு அவர்களே தோண்டிக்கொண்ட மகா கொடிய மரணக்குழி. எந்த பாசத்திற்காக நீ ஏங்கினாயோ, எந்த உறவுகள் உன்னை தாங்கி பிடிக்கும் என்று முழுமையாக நம்பினாயோ அவர்களே உன்னை நட்டாற்றில் விட்டபோது உனது ஆன்மா துடித்த துடிப்பை இந்த உலகத்தில் வேறு எவரும் அறியாவிட்டாலும் உனது அப்பன் நான் முழுமையாக அறிவேன். உன்னை தூக்கி எறிந்த அதே கைகள் நாளை உன்னை தேடி வந்து கையேந்தும் நிலையை நான் உருவாக்குவேன். உன்னை எள்ளி நகையாடியவர்களின் கண்கள் குருடாகும் அளவுக்கு உனது வாழ்க்கை ஒரு மாபெரும் ஒளியாக பிரகாசிக்கப் போகிறது. இது என் உடுக்கையின் நாதத்தில் நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. உனது ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் அவர்கள் இரத்தக் கண்ணீர் வடிக்கப் போகிறார்கள். உனக்குச் செய்த துரோகம் அவர்களை ஒருபோதும் நிம்மதியாக வாழவிடாது. அவர்கள் உண்ணும் உணவிலும் அருந்தும் நீரிலும் அந்த பாவத்தின் சுமை கலந்திருக்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் வீணாகிவிடவில்லை என் செல்வமே. உன்னை ஒரு மாபெரும் வைராக்கியசாலியாக மாற்றுவதற்காகவே இந்த சோதனைகளை நான் அனுமதித்தேன்.
குப்பையில் கிடந்தாலும் தங்கம் தங்கம்தானே. அதுபோல இந்த சுயநலவாதிகளின் மத்தியில் வாழ்ந்தாலும் உனது தூய்மையான குணம் ஒருபோதும் மாறவில்லை. உனது அந்த பரிசுத்தமான மனதுதான் உன்னை என் மடியில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இனி நீ தனியாள் அல்ல. இந்த அகிலத்தையே ஆட்டிப்படைக்கும் சர்வேஸ்வரன் நான் உனது நிழலாக உருமாறிவிட்டேன். உன்னை நோக்கி வரும் எந்த பகையையும் எந்தச் சூழ்ச்சியையும் எனது திரிசூலம் சுக்குநூறாக உடைத்தெறியும். உனது பாதங்களில் இனி ஒரு சிறு கல் கூட தட்டாது. உனக்கான ராஜபாட்டையை எனது பூதகணங்கள் இரவு பகலாகச் சமைத்துக் கொண்டிருக்கின்றன. உனது நெஞ்சில் இருக்கும் அத்தனை பாரங்களையும் அப்படியே என்னிடம் கொடுத்துவிடு. உனது கவலைகளையெல்லாம் நான் சுட்டிருக்கிறேன். உன்னை முடக்கி போட்ட அந்த பயத்தை வேரோடு பிடுங்கி எறிகிறேன். உனக்குள் பாய்ந்து கொண்டிருக்கும் குருதியில் எனது பஞ்சாட்சர மந்திரம் கலந்திருக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் எனது நாதம் ஒலிக்கிறது. உன்னை வீழ்த்த இந்த உலகத்தில் எந்தச் சக்தியாலும் முடியாது. உனக்கு எதிராக கட்டப்பட்ட அத்தனை சூழ்ச்சி வலைகளையும் எனது நெற்றிக்கண்ணின் ஒற்றை பார்வையில் எரித்துச் சாம்பலாக்கிவிட்டேன். இனி உனது வாழ்வில் வரப்போகும் மனிதர்கள் அனைவரும் உனது தூய்மையான அன்பிற்கு தகுதியானவர்களாக மட்டுமே இருப்பார்கள். உன்னை அவர்கள் ஒரு தெய்வத்தைப் போல போற்றிக் கொண்டாடுவார்கள். எழுந்து வா என் அன்பு பிள்ளையே. உனது முகம் வாடியிருப்பதை இந்த தகப்பனால் ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள முடியாது. உனது நெற்றியில் உள்ள ரேகைகளை மாற்றி எழுதிவிட்டேன். உனக்கான பொற்காலம் தொடங்கிவிட்டது. இதுவரை நீ இழந்த அனைத்தையும் 1000 மடங்காக உனது காலடியில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உனது பெயரைக் கேட்டாலே உன்னை வஞ்சித்தவர்கள் குலை நடுங்கும் அளவுக்கு உன்னை மாபெரும் செல்வாக்குடன் வாழ வைக்கப் போகிறேன். எந்தக் குறையும் இன்றியல்ல அள்ளக்குறையாத செல்வமும் மங்காத புகழும் உன்னை தேடி வரப்போகிறது. உனது நெற்றியில் நான் இட்ட திருநீறு உனக்கு என்றென்றும் அரணாக இருக்கும். தைரியமாகச் செயல்படு. நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். உனக்கு துணையாக இந்த சிவனை எப்போதும் இருப்பான். என் மூச்சுக் காற்றில் இரண்டரக் கலந்திருக்கும் என் அன்பு பிள்ளையே. இருள் சூழ்ந்த இந்த உலகத்தில் எவருமற்ற அனாதையாக நீ வீதியில் நிற்பதாக நினைத்து இன்னும் எத்தனை காலம்தான் உன் நெஞ்சை நீயே சிதைத்துக் கொள்ளப் போகிறாய்? உனது ஒவ்வொரு கண்ணீர் துளியும் இந்த கைலாய மலையின் பனிப்பாறைகளை துளைத்து என் கங்கையில் நெருப்பாக கலந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணரவில்லையா? உன்னைச் சுற்றிலும் உள்ளவர்கள் முகமூடி அணிந்த சுயநலவாதிகளாக உனக்குத் தெரியலாம். உனது உழைப்பை, உனது தூய்மையான அன்பை, உனது ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் உறிஞ்சி குடித்துவிட்டு உன்னை ஒரு சக்கையாக தூக்கி எறிந்த அந்த வஞ்சகர்களின் முகங்களை நினைத்து நினைத்து உனது ஆன்மாவை ஏன் நீயே வதைத்துக் கொள்கிறாய்? அவர்கள் உன்னை வீழ்த்திவிட்டோம் என்று ஆணவத்தில் கொக்கரிக்கலாம். தாங்கள் செய்த துரோகம் எவருக்கும் தெரியாது என்று இருமாப்போடு இந்த உலகத்தில் வலம் வரலாம். ஆனால் இந்த அண்ட சராசரங்களையும் தன் ஒற்றை உடுக்கையின் நாதத்தில் ஆட்டிப்படைக்கும் இந்த சர்வேஸ்வரனின் கண்களை அந்த அற்பர்களால் மறைத்துவிட முடியுமா? உன்னை நட்டாற்றில் விட்டுவிட்டு அவர்கள் கட்டி எழுப்பும் அந்த பகட்டான வாழ்க்கையின் அஸ்திவாரம் எவ்வளவு போலியானது, எவ்வளவு பலவீனமானது என்பதை என் நெற்றிக் கண்ணின் ஒற்றை பார்வையில் இந்த உலகமே பார்த்து நடுங்கப் போகிறது. உன்னை ஏமாற்றியவர்கள் தங்களின் அழிவுக்கான மகா கொடிய கர்மவினையின் குழியை தாங்களே மிக ஆழமாக தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த மூடர்கள் இன்னும் அறியவில்லை. உனது நெஞ்சில் பாய்ந்த ஒவ்வொரு துரோகத்தின் அம்பும் நேரடியாக என் மார்பில்தான் பாய்ந்திருக்கிறது. யாருக்காக உனது தூக்கத்தை தொலைத்தாயோ, எவர்களுக்காக உனது தேவைகளையெல்லாம் சுருக்கிக் கொண்டு ஒரு மாசற்ற அடிமையைப் போல உழைத்தாயோ, அவர்களே உன்னை திரும்பி பார்த்து பரிகசிக்கும்போது உனது இதயம் எந்த அளவுக்கு சுக்குநூறாக உடைந்து சிதறியிருக்கும் என்பதை உன்னை தன் உயிராக கருதும் இந்த சிவபெருமான் அறியமாட்டேனா? உன்னை நிராகரித்து விட்டோம், உன்னை முடக்கி போட்டுவிட்டோம் என்ற அகந்தையில் அவர்கள் இப்போது சிறகடித்து பறக்கலாம். தர்மத்தின் கண்களை கட்டிவிட்டு தாங்கள் தப்பித்துக் கொண்டதாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் காலபைரவனின் காலச்சக்கரம் அவர்களை நோக்கி மிக வேகமாக சுழலத் தொடங்கிவிட்டது. அன்பு செல்வமே, நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் உன்னை வீழ்த்துவதற்காக வந்தவையல்ல. அவை உன்னை ஒரு மாபெரும் வைரமாக பட்டை தீட்டுவதற்காக நான் நடத்திய மகா திருவிளையாடல் என்பதை நீ ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். சுடுகாட்டுச் சாம்பலை உடலில் பூசியபடி மயானத்தில் வீற்றிருக்கும் இந்த ஈசனுக்கு தெரியாத உண்மைகள் இந்த அகிலத்தில் எதுவுமே இல்லை. நீ செய்த அத்தனை தியாகங்களும், நீ சிந்திய அத்தனை கண்ணீர் துளிகளும் என் திருக்கண்களால் நேரடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. உன்னை எள்ளி நகையாடியவர்கள், உன்னை எதற்கும் லாயக்கற்றவன் என்று ஒதுக்கி காயப்படுத்தியவர்கள் அனைவரும் தங்களுக்கான தண்டனையை அனுபவிக்கும் நேரம் மிக மிக அருகில் வந்துவிட்டது. என் கையில் இருக்கும் சூலாயுதம் தர்மத்தை நிலைநாட்ட தயாராகிவிட்டது. இனி அவர்களை எந்த மாபெரும் சக்தியாலும் காப்பாற்றவே முடியாது. அவர்கள் உனக்குச் செய்த ஒவ்வொரு துரோகமும் கொடிய விஷமாக மாறி அவர்களை அணு அணுவாக அழிக்கப் போகிறது. உலகமே உனக்கு எதிராக திரும்பினாலும் உனது நிழலாக, உனது கவசமாக இந்த கைலாயநாதன் நான் உன்னோடு நிற்பேன் என்று உனக்கு நான் உறுதியாக வாக்களிக்கிறேன். உனக்கு ஏற்பட்ட இழப்புகளைக் கண்டு நீ ஒருபோதும் கலங்கி நிற்காதே. உன்னை விட்டுச் சென்றவர்கள் உனக்கு தகுதியற்றவர்கள் என்பதை உனக்கு புரிய வைப்பதற்காகவே அவர்களை உனது வாழ்க்கையிலிருந்து நான் அப்புறப்படுத்தினேன். அழுக்கு நிறைந்த பாத்திரத்தில் அமிர்தத்தை ஊற்ற முடியாதல்லவா? அதுபோலவே உனது தூய்மையான அன்பை ஏற்றுக்கொள்ளும் தகுதி அந்த பாவிகளுக்குச் சிறிதும் இல்லை. அதனால்தான் உன்னை அவர்களிடமிருந்து பிரித்து என் மடியில் பத்திரமாக வைத்துக் கொண்டேன். இனி உனது வாழ்வில் வரப்போகும் ஒவ்வொரு மனிதரும் நான் உனக்காக தேர்ந்தெடுத்த உண்மையான உறவுகளாக மட்டுமே இருப்பார்கள்.
உன்னை அவர்கள் தெய்வமாக மதித்துப் போற்றுவார்கள். காலச்சக்கரம் உனக்கான பொற்காலத்தை நோக்கி சுழலத் தொடங்கிவிட்டது. இதுவரை நீ சந்தித்த தடைகள் அனைத்தும் இன்றோடு சுக்குநூறாக உடைந்துவிட்டன. உன்னை யாரெல்லாம் எதற்கும் உதவாதவன் என்று ஒதுக்கினார்களோ அதே மனிதர்களின் மத்தியில் உன்னை ஒரு முடிசூடா மன்னனாக நான் மாபெரும் சிம்மாசனத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் 1000 மடங்கு ஈடாக அளவற்ற செல்வத்தையும் மங்காத புகழையும் நான் உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். நீ எதை நினைத்து ஏங்கினாயோ, எதை அடைய வேண்டுமென்று இரவு பகலாக கண்ணீர் வடித்தாயோ அது அனைத்தையும் உனது காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது திரிசூலத்தை ஏந்தியிருக்கும் இந்த பரமேஸ்வரனின் அசைக்க முடியாத சத்தியவாக்கு. உனது மனதில் உள்ள அந்த தேவையற்ற பயத்தை முதலில் வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. நீ அனாதையல்ல. இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனின் செல்லப்பிள்ளை நீ. உனக்கு முன்னால் நடக்கும் எந்த ஒரு சூழ்ச்சியும் எனது சூலாயுதத்தை தாண்டி உன்னை நெருங்கவே முடியாது. உன்னை அழிக்க நினைத்த அத்தனை தீய சக்திகளும் எனது காலடியில் நசுக்கப்பட்டுவிட்டன. உனது வழியில் இருந்த முட்களையெல்லாம் அகற்றிவிட்டு உனக்கான ராஜபாட்டையை நான் உருவாக்கிவிட்டேன். நீ இனி தலை நிமிர்ந்து மிடுக்காக நடக்கலாம். உனது முகத்தில் இனி வெற்றி புன்னகை மட்டுமே எப்போதும் தவழ வேண்டும். உன்னை அழ வைத்தவர்கள் இனி தங்களின் வாழ்நாள் முழுவதும் அந்த பாவச் சுமையைச் சுமந்து கொண்டு நிம்மதியில்லாமல் தவிக்கப் போகிறார்கள். அவர்கள் உண்ணும் உணவிலும் அருந்தும் நீரிலும் உனக்குச் செய்த துரோகம் கலந்திருக்கும். உனது தலையில் எனது திருக்கரங்களை வைத்து உன்னை முழுமையாக ஆசீர்வதிக்கிறேன். உனது உடலிலும் மனதிலும் உள்ள அத்தனை வலிகளும் வேதனைகளும் இப்போதே மறைந்து போவதை நீ முழுமையாக உணர்ந்து கொள். உனது நெற்றியில் நான் இடும் இந்த திருநீரு உனக்கு எக்காலமும் மகா பாதுகாப்பாக அமையும். உனது ஒவ்வொரு அடியிலும் எனது நந்தி தேவன் உனக்கு துணையாக வருவான். கவலைகளையெல்லாம் முழுமையாக மறந்துவிட்டு ஆழமாக மூச்சை இழுத்துவிடு. உனக்குள் ஊடுருவியிருக்கும் என்னை முழுமையாக உணர்ந்து கொள். இனி உனது வாழ்வில் தொட்டதெல்லாம் பொன்னாக துலங்கும். நீ நினைத்ததெல்லாம் தடையின்றி நடக்கும். எந்தவிதமான தயக்கமும் இன்றி உனது புதிய வாழ்க்கையை இன்றே தொடங்கு. உன்னை ஒருபோதும் நான் கைவிடவே மாட்டேன். உனது உழைப்புக்கான பலனையும் உனது நேர்மைக்குரிய அங்கீகாரத்தையும் உன்னை தேடி வரச் செய்வேன். உன்னை ஏளனம் செய்தவர்கள் உனது பிரம்மாண்டமான வளர்ச்சியைக் கண்டு அண்ணாந்து பார்த்து வியக்கும்படி உன்னை மிக உயர்ந்த சிம்மாசனத்தில் நான் அமர வைப்பேன். உனது மனதில் உள்ள பாரத்தையெல்லாம் அப்படியே எனது பாதங்களில் இறக்கி வைத்துவிடு. உனக்காக நான் இருக்கிறேன் என்ற ஒற்றை நம்பிக்கையை மட்டும் உனது ஆயுதமாக பிடித்துக்கொள். இந்த பிரபஞ்சமே உனக்கு எதிராக நின்றாலும் உனது அப்பன் நான் உனக்காக முன்னின்று அத்தனை கணைகளையும் என் மார்பில் தாங்குவேன். உன்னை வீழ்த்த நினைத்தவர்களின் கண்கள் குருடாகும் அளவுக்கு உனது வளர்ச்சி அசுர வேகத்தில் இருக்கப் போகிறது. உன்னை உயர்த்தாமல் இந்த கைலாயநாதன் நான் ஒரு காலும் ஓயமாட்டேன். நீ தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் உன்னைச் சுற்றி எனது காவல் இருக்கும். உனது மூச்சுக்காற்றில் எனது திருநாமம் கலந்திருக்கும். உனக்கு இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனது வெற்றியை பறைசாற்றும் திருநாளாகவே மலரும். தர்மம் எப்போதுமே தோற்பதில்லை என்பதை உனது வாழ்க்கையின் மூலமாக இந்த உலகத்திற்கு நான் நிரூபித்துக் காட்டுவேன். உனது கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உனக்கு ஏற்பட்ட இழப்புகள் அனைத்தும் பன்மடங்காக உன்னை தேடி வரும். நீ அனுபவித்த வேதனைகளுக்கு ஈடாக அளவற்ற செல்வமும் புகழும் உனக்கு கிடைக்கும். எல்லாவற்றையும் இழந்தவன் என்று உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. நீ எதையும் இழக்கவில்லை. உனக்கு தகுதியில்லாத சில போலியான உறவுகளை மட்டுமே நீ தொலைத்திருக்கிறாய். அது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சாப விமோசனம் என்று நினைத்துக்கொள். உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் தகுதியானவர்கள் மட்டுமே இனி உனது வாழ்வில் வருவார்கள். உனது மனது ஒரு தூய்மையான கோவில். அந்த கோவிலில் நான் மட்டுமே குடிகொண்டிருக்கிறேன். அங்கு எந்தவிதமான கவலைகளுக்கும் பயத்திற்கும் சிறிதும் இடமில்லை. தைரியமாக எழுந்து நில். உனது புதிய பயணம் தொடங்கிவிட்டது. உனக்கான பாதையை நான் சமைத்துவிட்டேன். தயங்காமல் அடியெடுத்து வை. உன்னை வெற்றி மாலையிட்டு நான் வரவேற்பேன். சிவனே துணை என்ற வார்த்தையை மட்டும் உன் நெஞ்சில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். இந்த கைலாயநாதனின் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைக்கப் பெறவும், உன்னை வாட்டியெடுத்த அந்த துயரங்கள் அனைத்தும் இன்றோடு முற்றிலும் எரிந்து சாம்பலாகவும் இந்த உன்னதமான காணொளிக்கு உனது முழுமையான விருப்பத்தை தெரிவித்துவிடு. அது மட்டுமல்ல, உன்னை அனாதை என்று கேலி செய்தவர்கள் முன்னால் உன்னை மாபெரும் சக்தியாக நான் உயர்த்துவதை நீ காண இந்த சிவனே துணை என்ற நமது பக்திபூர்வமான குடும்பத்தில் உன்னை முழுமையாக இணைத்துக்கொள். கீழே உள்ள கருத்துப் பெட்டியில் உனது கவலைகளையெல்லாம் எனது பாதங்களில் இறக்கி வைத்துவிட்டு ஓம் நமசிவாய அல்லது சிவனே துணை என்று உனது ஆன்மாவின் ஆழத்திலிருந்து மனதார பதிவு செய். இந்த திருநாமம் உனது கர்மாக்களையெல்லாம் சுட்டெரித்து உனக்கான வெற்றி கதவை இப்போதே திறக்கும். தைரியமாக எழுந்து நில். உனது புதிய வாழ்க்கை தொடங்கிவிட்டது. வெற்றி உனக்கு மட்டுமே. எக்காலமும் சிவனே துணை.